பிரைஸ் லார்ட். இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். ஆமீன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க ஒருவேளை வெட்கப்பட்ட நிலைமையில இருக்கலாம், பல நிந்தனைகளுக்கு மத்தியில வாழலாம், பல அவமானங்களை நீங்க சந்திச்சிருக்கலாம். ஏற்கனவே வெட்கப்பட்டுட்டேன், திரும்பவும் வெட்கப்பட்டு போயிடணும்னு சொல்லி கலங்குறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக 2 மடங்கு பலன் வரும் என்று. நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. இன்னைக்கு நீங்க சந்திக்கிற பிரச்சனை, போராட்டம், இதெல்லாம் நினைச்சு கலங்கி போயிருக்கீங்களா? உங்களை வெட்கப்பட்டு போக கர்த்தர் விட மாட்டார். எப்படியாவது ஒரு வழியை ஆண்டவர் உண்டாக்கி தருவார். அதனால எதை நினைச்சு கவலைப்படாதீங்க, சோர்ந்தும் போயிடாதீங்க. விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, வெட்கத்துக்கு பதிலாக 2 பலன் வரும். இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது. நான் விசுவாசிக்கிறேன்ப்பா. 2 மடங்கு ஆசீர்வாதத்தை தருகிறதற்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். God bless you.